வேர் சிகிச்சை பண்ணிட்டு இருக்கும்போதோ இல்லை வேர் சிகிச்சை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் என்னென்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், நான் உங்கள் பல் மருத்துவர் டாக்டர் வித்யாசாகர் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நிறைய பேர் ரூட் கனால் ட்ரீட்மெண்ட் பண்ணியிருப்பீங்க இல்லை பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி ரூட் கனால் ட்ரீட்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு, ரூட் கனால் ட்ரீட்மெண்ட் பண்ணி முடித்தவங்களுக்கு என்னென்ன பண்ணலாம் என்னென்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ரூட் கனால் ட்ரீட்மெண்ட்டுங்கிறது நம்ம பல்லு சொத்தையான பல்லையோ இல்லை உடஞ்ச பல்லையோ நம்ம பல்லை எடுக்காமல் நம்ம பல்லை பாதுகாக்கிறதுக்காக இருக்கக்கூடிய ஒரு பெஸ்ட் ட்ரீட்மெண்ட். ஒரு சிலருக்கு அந்த ரூட் கனால்ங்கிறது ஒரே சிங்கிள் விசிட்லேயே, அதாவது நீங்கள் ஒரு வலி இருக்குன்னு போகிறீங்க அன்னைக்கே ரூட் கனால் பண்ணி கம்ப்ளீட் பண்ணி மேலே பெர்மனன்ட் ஃபில்லிங் வச்சு விட்டுருவாங்க. அவங்களுக்கு அதுக்கு பேர் சிங்கிள் சிட்டிங் ரூட் கனால் அப்படின்னு சொல்கிறது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா நிறைய இன்ஃபெக்ஷன் இருக்கும், இல்லை வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருக்கலாம். அதனால் அவங்களுக்கு ரூட் கனால் மல்டிபிள் விசிட்ஸில் பண்ணுவாங்க. அதாவது 2-3 நாள் வர சொல்லுவாங்க. அதாவது இன்றைக்கி க்ளீன் பண்ணி விடுவாங்க, ஒரு 2-3 நாள் கழித்து திரும்பி வந்தால் மெடிசன் வைப்பாங்க, மறுபடியும் ஒரு 2-3 நாள் கழித்து திரும்பி வந்தீங்கன்னா அந்த இடத்துல திரும்ப பெர்மனன்ட் ஃபில்லிங் பண்ணி விடுவாங்க. இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு. மல்டிபிள் விசிட்ஸ்ல ரூட் கனால் பண்றாங்க, ரூட் கனால் பண்ணிட்டு இருக்காங்க, டெம்பரரியா ஃபில் பண்ணிருக்காங்க, இல்ல உள்ள மெடிசன் வச்சிருக்காங்க அப்படிங்கிறவங்க ஃபர்ஸ்ட் முதல்ல என்ன பண்ணணும்னா, டாக்டர் கொடுக்குற டேப்லெட்ஸை, ஆன்டிபயோட்டிக்ஸும் பெயின் கில்லர்ஸையும் கரெக்டாக சாப்பிடணும். வேர் சிகிச்சை பண்ணிட்டு இருக்கிற பல்லில் ரொம்ப கடினமான உணவை கடிச்சு சாப்பிடக்கூடாது. நம்ம படுக்கும்போது இப்போ ரைட் சைடு வேர் சிகிச்சை பண்ணியிருக்கோம் அப்படின்னம்னா, நம்ம நைட்டு படுக்கும்போது ரைட் சைடு தலை வச்சு அழுத்தி படுக்கக்கூடாது. அந்த மாதிரி படுத்தா வேர் சிகிச்சை பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு சிலருக்கு வலி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் வேர் சிகிச்சை பண்ணிட்டு இருக்கிற பல்லில் டெம்பரரியாக ஃபில்லிங் பண்ணியிருப்பாங்க, அது ஒரு சில சமயம் கரைஞ்சு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ அந்த இடத்துல சாப்பாடு தங்கிடும். அப்போ அந்த இடத்துல நீங்கள் ப்ரஷ் மட்டும்தான் வச்சு ப்ராப்பராக க்ளீன் பண்ணுமே தவிர டூத் பிக்கோ பின்னூசியோ வச்சு திரும்ப நோண்டி க்ளீன் பண்ணக்கூடாது. வேர் சிகிச்சை பண்ணிட்டு இருக்கும்போது அந்த பல்லில் சாப்பாடு படிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஏன்னா அது டெம்பரரி ஃபில்லிங் பண்ணியிருக்கிறதுனால அந்த இடத்துல கண்டிப்பாக ப்ரஷ் பண்ணணும். கையால் தேய்ச்சி ப்ரஷ் பண்ணுறது கண்டிப்பாக கூடாது. ப்ரஷ் வச்சு பேஸ்ட் போட்டு நல்லா ப்ரஷ் பண்ணணும். அடுத்து வேர் சிகிச்சை பண்ணி முடித்தவங்க என்னென்ன பண்ணாலும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பார்க்கலாம். வேர் சிகிச்சை பண்ணி முடித்தவங்களும் அதே மாதிரி டாக்டர்ஸ் ஆன்டிபயோட்டிக்ஸ் பெயின் கில்லர் கொடுப்பாங்க. கண்டிப்பாக அதை நீங்கள் 3 நாளைக்கோ இல்லை 5 நாளைக்கோ தொடர்ந்து அதை சாப்பிட வேண்டியிருக்கும். அது உங்களோட கண்டிஷனை பொறுத்து உங்கள் பல் மருத்துவர் அதை பற்றி சொல்லுவார். வேர் சிகிச்சை பண்ணி பெர்மனன்ட் ஃபில்லிங் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க சாஃப்டாக இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை எல்லாம் அந்த பல்லில் கடித்து சாப்பிட்டுக்கலாம். அதுவே கடினமாக இருக்கிற உணவுப் பொருட்களை நீங்கள் கேப்போ இல்லை டென்டல் க்ரௌனோ போடுற வரைக்கும் நீங்கள் அந்த பகுதியில் கடினமாக இருக்கிற உணவுப் பொருட்களை கடித்து சாப்பிடக்கூடாது. கையால் ப்ரஷ் பண்ணுறது கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். கண்டிப்பாக ப்ரஷ் போட்டு பேஸ்ட் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி சுத்தமாக வச்சுருந்துருக்கணும். வேர் சிகிச்சை பண்ணும்போது மரத்து போகிற ஊசி போட்டு தான் நமக்கு வேர் சிகிச்சை பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது அந்த மரத்து போனது சரியாகிறதுக்கு ஒரு சிலருக்கு 3-6 மணி நேரம் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி இருக்கும்போது நாக்கையோ உதட்டையோ கடிச்சிக்க கூடாது. மேலும் இந்த மாதிரி ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் இந்த வீடியோவில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதுக்கான தெளிவான வீடியோ அடுத்ததாக நாங்கள் போடுறோம். நன்றி, வணக்கம்.